வணக்கம் அன்புள்ளங்களே. தெய்வப்புலவர் திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள் சிவயோகியின் யோக விளக்க உரை அறத்துப்பால் அதிகாரம் எண் 7 மக்கள் பேறு. பெருமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவு அறிந்த மக்கள் பேறு அல்ல பிற. அடைய வேண்டியவற்றுள் நான் அறிவது இல்லை அறிவுடைய குழந்தை பெறுவதை தவிர வேறொன்று. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கள் பெறின். பழி உருவாக்காத பண்புடைய குழந்தைகளை பெற்றால் எழுகின்ற பிறப்புக்கெல்லாம் தீயவைகள் தீண்டாது. தம் பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம்தம் வினையான் வரும். தான் பெற்றது என்பதே மக்கள் அவர்கள் பெற்றது அவரவர் வினையால் வரும். அமிழ்தினும் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். அமிழ்தத்தை விட சிறந்த சுவை தன் குழந்தை சின்ன கைகளில் கரைத்த கூழ். மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்ற அவர் சொல் கேட்டல் இன்பம் செவிக்கி. குழந்தைகள் தன்னை தீண்டுவது உடலுக்கு இன்பம் மேலும் அவர்கள் சொல் கேட்பது காதிற்கு இன்பம். குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். இசைக்கருவிகள் இன்பமானது என்று கூறும் மக்கள் மழலைகளின் சொற்களை கேளாதவர்கள். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். தகப்பன் தன் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய நன்றி ஞான கூட்டங்களில் முன்னோடியாக இருக்கச் செய்வது. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. தன்னை விட தன் குழந்தைகள் அறிவு பெறுவது உலகின் அனைத்து உயிர்களுக்கும் இனிமையானதாகும். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய். பிறக்கும் பொழுது பெருமை கொண்ட தன் மகனை அறிவாளி என்று கேள்விப்பட நினைப்பாள் அன்னை. மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல். குழந்தை பெற்றோர்க்கு செய்யும் உதவி இவர் பெற்றோர்கள் என்ன வரம் பெற்றவர்கள் என்ற சொல். மக்கள் பேறு அதிகார பொருள் விளக்கம். ஒருவர் தனது வாழ்நாளில் பெற வேண்டியது அறிவில் சிறந்த குழந்தைகளே ஆகும். அது பிறவி துன்பத்தை துடைக்க வல்லது. நமது பிள்ளை என்றாலும் அதனதன் வினைப்பயன் அதனதனை தொடரும். குழந்தைகள் உண்ட மிச்சம் போன்ற அமிழ்து இல்லை. அவர்களின் குரல் போன்ற இனிமை எந்த இசையிலும் இல்லை. தன் குழந்தைகளுக்கு நல்வாய்ப்பு ஏற்படுத்த வேண்டியது தந்தையின் கடமை. தாயும் தன் மகனை சான்றோன் என்பதில் மகிழ்ச்சியடைவாள். குழந்தைகளும் தன் தந்தைக்கு நற்பெயர் பெற்றுத்தர வேண்டும். மதம் மறப்போம் மனிதம் வளர்ப்போம் இறைமை உணர்வோம் இன்பத்தில் திளைப்போம் என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி.